வெல்கம் பேக் கைஸ். ஸோ இன்னைக்கு நம்ம கிட்ட மோட்டோவோட ஒரு புது இயர்பட்ஸ் தான் வந்து இருக்கு. மோட்டோ பட்ஸ் பேஸ் இயர்பட்ஸ் தான் வந்து இருக்கு. நம்ம சேனல்ல அநேகமாக இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மோட்டோவோட இயர்பட்ஸ் கவர் பண்றோம் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த இயர்பட்ஸோட அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் டீடைல் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பாக்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெருசாக எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கொடுக்கல. பின்னாடி பார்த்தீங்கன்னா அதோட கீ ஸ்பெக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டியூன் ஃபார் என்ஹான்ஸ் பேஸ், அப்புறம் வந்து சப்போர்ட்ஸ் ஹைரஸ் ஆடியோ, அப்புறம் வந்து டைனமிக் ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம இதோட சீலை வந்து கட் பண்ணிப்போம். கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு புல் டேப் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ நம்ம வந்து இந்த கீழே இருக்க புல் டேப் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. அப்புறம் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டோட சீல் வந்து கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம வந்து நைஃப்பில் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த இயர்பட்ஸை நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ப்ராடக்ட் டேகிங் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. அண்ட் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு குட்டி பாக்ஸ் தான் வந்து அஃப்கோர்ஸ் வந்து இருக்கும். அண்ட் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு குட்டி பாக்ஸ் வந்து இருக்குது. இந்த குட்டி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேப்பர் ஒர்க்ஸ் வந்து இருக்கும் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேப்பர் ஒர்க்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இப்போ இதை வந்து ஓரமாக நம்ம வந்து வச்சுருவோம். அப்புறம் நமக்கு எக்ஸ்ட்ரா ஏ டிப்ஸ் எங்கே இருக்குது? ஸோ எக்ஸ்ட்ரா ஏ டிப்ஸ் இந்த சைட் காம்பனண்ட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஏ டிப்ஸ், அப்புறம் டைப் சி கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நான் உங்களுக்கு இப்போ வந்து எடுத்து காமிக்கிறேன். ஸோ ஒரு வழியாக எடுத்தாச்சு. அப்புறம் இயர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இயர்பட்ஸை நான் வந்து ப்ளூ கலரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த ப்ளூ கலரில் பார்க்க ரொம்பவுமே வந்து சூப்பராக வந்து இருக்குது. நமக்கு ஒரு மாதிரியான நல்ல ஒரு டீப்பான ப்ளூ கலர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதுலையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேட் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே கைஸ், இந்த இயர்பட்ஸ் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ ஸ்டே டியூன். ஸோ கைஸ், இயர்பட்ஸ் வந்து நல்லா தரவாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ அதோட ரிவ்யூக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வழக்கம் போல இதோட டிசைன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். டிசைன் வரையில் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியான பிளாஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு ஸ்மூத்தான மேட் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்மெச்சஸோ ஸ்க்ராச்சஸோ வந்து ஆகாது. அப்புறம் இதில் யூஸ் பண்ணியிருக்க ஹிஞ்சுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்டிஃபான ஹிஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் 2000 rupees ப்ரைஸ் பாயிண்ட்ல எவ்வளோ பெஸ்ட்டான பில்டு குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டான பில்டு குவாலிட்டி இந்த இயர்பட்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிளேஸ்மெண்ட்ஸ்னு வரையில முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்இடி லைட் இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பின்னாடி டைப் சி போர்ட் சார்ஜிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரீசெட்டுக்கு டெடிகேட்டடாக ஒரு பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஹைரஸ் சர்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மோட்டோரோட பிராண்டிங் வந்து இருக்குது. அப்புறம் இயர்படோட டிசைன் வரையில இந்த இயர்பட்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டெம் டைப் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்டெம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மாதிரியான ஃப்ளாட்டான ஸ்டெம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டுன்னு வரையில பார்த்தீங்கன்னா பர்சனலாக எனக்கு வந்து ஃபிட்டிங்னு வரையில பெருசாக எந்த வித பிரச்சனையுமே வந்து இல்லை. டிஃபால்ட்டாக அந்த மீடியம் ஏ டிப் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வந்து ஸ்மால் ஏ டிப்க்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸ்மால் ஏ டிப் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபிட்டில் எந்த வித பிரச்சனையுமே வந்து இல்லை. ஃபிட் பார்த்தீங்கன்னா பார்ப்போம் நல்லா சூப்பராக வந்து செட் ஆயிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பொதுவாக எல்லா இயர்பட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்பில்ட்டாக வர இயர் டிப்ஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 செட் ஆஃப் இயர் டிப்ஸ் தான் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 4 பேர் ஆஃப் இயர் டிப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஃபிட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லாருக்கும் செட் ஆயிரும் தான் நினைக்கிறேன். அப்புறம் கலர் ஆப்ஷன்ஸ்னு வரையில இந்த இயர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்த கலர் சூஸ் பண்ணுங்க கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். அடுத்து கனெக்டிவிட்டின்னு வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் 5.3க்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து கனெக்டிவிட்டியில் எந்த இஷ்யூஸுமே வந்து ஃபேஸ் பண்ணல. அதோட கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா செம ஃபாஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. அப்புறம் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபாஸ்ட்பேருக்கான சப்போர்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் டைம் செட்டப் பண்ணுற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக வந்து இருக்கும். அப்புறம் டூயல் பேரிங்கான ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால சைமல்டேனியஸாக நீங்கள் இந்த இயர்பட்ஸை வந்து 2 டிவைஸோட பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த இயர்பட்ஸில் நமக்கு வந்து இன்இயர் டிடெக்ஷனுக்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இந்த இன்இயர் டிடெக்ஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக வந்து இருந்துச்சு. ஒரு 0.5 செகண்ட்ஸ் கிட்ட ஸ்லோவாக இருந்துச்சு மற்ற ஃப்ளாக்ஷிப் இயர்பட்ஸ் கம்பேர் பண்ணும்போது. பட் ஆனால் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இன்இயர் டிடெக்ஷன் கொடுத்ததே பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் தான். அப்புறம் ரேஞ்சின் வரையில இவங்க சொல்கிற மாதிரி ஈஸியாக 10 மீட்டர்ஸ் வந்து கிடச்சிருச்சு. ஆடியோ கோடெக்கின் வரையில இங்கே இதோட பெரிய ஹைலைட் என்னன்னா இல்லை நமக்கு வந்து LHDCI as well as LDAC-க்கான சப்போர்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த இயர்பட்ஸில் தான் பார்த்தீங்கன்னா LDAC-க்கான சப்போர்ட் இருக்குன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ சூப்பர். அப்புறம் வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் நிறைய இதில் வந்து IPX4க்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இது பார்த்தீங்கன்னா ஸ்பிளாஷ் ப்ரூஃபாக வந்து இருக்கும். அப்புறம் லேட்டன்சின்னு வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேமிங் மோட்க்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து கேமிங் மோடை இந்த இயர்பட்ஸோட ஆப்பில் வந்து எனேபிள் பண்ணிக்கணும். சரி, ஓகே. இப்போ நான் ஒரு கேமிங் டெஸ்ட் அட்டாச் பண்ணுறேன். எப்படி இருந்துச்சு நீங்களே பார்த்து வந்து சொல்லுங்கள்.
அடுத்து ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 50 டிபிக்கான ஒரு மேசிவான பவர்ஃபுல்லான ஏஎன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த இயர்பட்ஸோட ஏஎன்சி பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து இருந்துச்சு. டிரான்ஸ்பரன்சி மோடுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் நல்ல பெஸ்ட்டான ஏஎன்சி அண்ட் டிரான்ஸ்பரன்சி மோட் கொடுத்துருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். அப்புறம் பேட்டரின்னு வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 42 ஹவர்ஸ்க்கான ஒரு மேசிவான பெரிய பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. இது போக நமக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங்கான சப்போர்ட்டுமே வந்துருக்கு. அதனால பேட்டரி லைஃப் பற்றி இந்த இயர்பட்ஸில் சுத்தமாக வந்து கவலையப்பட தேவையில்ல. அப்புறம் கால் குவாலிட்டின்னு வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆக்சுவலி வந்து ட்ரிபிள் மைக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அதோட கால் குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு. சரி, ஓகே, இப்போ நீங்களே ஒரு சாம்பிள் கேட்டுட்டு எப்படின்னு சொல்லுங்க. ஸோ கைஸ், இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க அந்த ஆடியோ சாம்பிள் வந்து இந்த மோட்டோ பட்ஸ் பேஸ்லேருந்து ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். ஸோ அதோட குவாலிட்டி எப்படி இருக்கு கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்க. மோட்டோ பட்ஸ் ஆப்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எல்லா இயர்பட்ஸில் இருக்க ஆப் மாதிரி இதுலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேட்டரி பர்சன்டேஜ் நமக்கு வந்து காமிக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாய்ஸ் கண்ட்ரோல் வந்து இந்த ஆப்பில் வந்து ஆன் ஆர் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரன்சி மோட், அடாப்டிவ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அடாப்டிவ் இயரிங்னு ஒன்று ஒரு ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒன்றும் இல்லை, நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபிட் டெஸ்ட் ஒன்று வந்து கண்டக்ட் பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே சவுண்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ஈக்குவலைசர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைரஸ் மோட், ஸோ உங்கள் ஃபோனில் எல்டாக் சப்போர்ட் இருந்துச்சுன்னா இந்த ஹைரஸ் மோட் நீங்கள் வந்து ஆன் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேமிங் மோட் வந்து இந்த ஆப்பில் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி கேமிங் மோட் ஆன் பண்ணுறதுக்கு இதான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆப்ஷன் இந்த இயர்பட்ஸில். அப்புறம் வால்யூம் பூஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டூயல் கனெக்ஷன் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம் இந்த ஆப்பில் டேரெக்டாக, அந்த ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஜெஸ்டர்ஸ் வந்து நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க லெஃப்ட் ஆஸ் வெல் அஸ் ரைட் இயர்படுக்கு. அப்புறம் மோரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்இயர் டிடெக்ஷன் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஃபர்ம்வேர் அப்டேட் அது மாதிரி நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த ஆப் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபீச்சர் ரிச், நல்லா சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து சவுண்ட் குவாலிட்டின்னு வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 12.4 mm ஒரு பெரிய மேசிவான டிரைவர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இயர்பட்ஸோட பேருக்கு ஏற்றபடி அஃப்கோர்ஸ் இதோட பேஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் பேஸ் இந்த இயர்பட்ஸ் இருக்குன்னு வந்து சொல்லலாம். இதோட மற்ற டோன்ஸ் இருக்குல்ல, மிட் டோன்ஸ் அண்ட் ட்ரபிள், அது வந்து பேஸ் அளவு சூப்பராக இல்லைனாலுமே அதுவுமே நல்லா சூப்பராக வந்து டியூன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி மட்டும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து கொடுத்துருக்கலாம் மேக்ஸிமம் வால்யூமில். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த வித கம்ப்ளைண்ட்ஸுமே வந்து சொல்ல முடியாது. அண்ட் இது போக இதில் வந்து எல்டாக் இருக்கனால சப்போஸ் உங்கள் ஃபோனில் வந்து எல்டாக் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா இனிமே உங்களுக்கு வந்து ஆடியோ குவாலிட்டி வந்து பெட்டராக வந்து இருக்கும். ஸோ ஓவராலாக கண்டிப்பாக 2000 rupees ப்ரைஸ் பாயிண்ட்ல ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஆடியோ குவாலிட்டி இந்த இயர்பட்ஸில் இருக்குன்னு நம்ம வந்து உறுதியாக வந்து சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோட கடைசி கேட்டோம். ஸோ 2000 rupeesக்கு இந்த இயர்பட்ஸ் வருதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 100% 2000 rupeesக்கு இந்த இயர்பட்ஸ் வருதுன்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த இயர்பட்ஸ் தான் வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஃபீச்சர் ரிச்சான ஒரு இயர்பட்ஸ்னு வந்து சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு 2000 rupees ப்ரைஸ் பாயிண்ட்ல எந்த இயர்பட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா எல்டாக் ப்ளஸ் 50 dBக்கான ஒரு பவர்ஃபுல்லான ஏஎன்சி வந்து இருந்தது கிடையாது. ஆனால் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது போக இதுலையுமே எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் லைக் டூயல் பேரிங், அப்புறம் இன்இயர் டிடெக்ஷன் அது மாதிரி வந்து கொடுத்துட்டே வந்து இருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து இதோட ஃபிட் மட்டும் நல்லா செட் ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு 2000 rupees ப்ரைஸ் பாயிண்ட்ல இதான் வந்து ஒரு பெஸ்ட் இயர்பட்ஸாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது வந்து கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.